கிட்டத்தட்ட 2 வாரம் ஆச்சுங்க சைட்டில் வேலை பார்த்து. 2 வாரம் கழித்து திரும்ப இப்போ தான் சைட்டுக்கே வந்திருக்கோம். நல்ல மழை இங்கே. நல்லா 2 வாரம் கழித்து திரும்ப சைட் விசிட்டுக்காக வந்துடும். நாளைக்குலேருந்து வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறோம். இது வந்து கிரவுண்ட் ஃப்ளோர் பார்க்கிங், ஃபுல்லாக பார்க்கிங்காக விட்டுருக்கு. 2 ஃப்ளோர் வருது, பார்க்கிங்காக விட்டுருக்கு. இந்த இடம் சும்மா லேபர்ஸ்க்காக டெம்பரவரி பாத்ரூம். 7 அடிக்கு 4 இன்ச் வால் கட்டிட்டு டெம்பரவரி பாத்ரூம்காக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். மேலே ஃபுல்லாக அங்கே ஃபஸ்ட் ஃப்ளோரு. சென்ட்ரல் ஒரு ஓடிஎஸ். ஏன்னா ஃபுல்லாக எங்கேயுமே வந்து விண்டோ வைக்க முடியாது. எல்லா பக்கமே வந்து வீடுங்க இருக்கிறதுனால ஓடிஎஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்கோம். இங்கே ஒரு ஓடிஎஸ் வருது, ஸ்டெப்புக்கு பார்த்து ஒரு ஓடிஎஸ். இது ஃபுல்லாக எல்லா சைடுமும் வீடு இருக்கிறதுனால அவ்வளோதாங்க. இதுக்கப்புறம் நாளைக்கு வேலை ஸ்டார்ட் பண்ணோன்னே அடுத்து என்னென்ன வேலை அப்படி சொல்லிட்டு ஒவ்வொரு வீடியோவில் அப்டேட் பண்ணுறோம்.